ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 days கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். இன்னைக்கு 18வது சாப்டர் நம்ம பார்க்க போறோம். அதுதான் வந்து என்னது அப்படின்னு பார்த்தோம்னா மோட்ச சந்நியாச யோகா. அதுதான் நம்ம பார்க்க போறது. இருக்கிறதுலே வந்து என்னது லாஸ்ட் சாப்டர். பகவான் வந்து ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 18 days லெவல் 1ல இருக்கோம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போறது மோட்ச சந்நியாச யோகா. அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. இது வந்து 18வது சாப்டர். பகவான் எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு தடவை சம்மரைஸ் பண்ணிருப்பாங்க. எப்படி செகண்ட் சாப்டர்ல நம்ம வந்து எல்லா யோகங்கள் பத்தியும், அதாவது கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், இதெல்லாம் பகவான் ஒரு சம்மரை பண்ணி கொடுத்தாங்களோ அதே மாதிரி இந்த சாப்டர்லயும் வந்து ஒரு சம்மரை கொடுப்பாங்க. இது வந்து என்ன சொல்றது, 18th சாப்டர் எல்லா விஷயமும் நம்மளுக்கு கண்டென்ஸ்டா பகவான் கொடுத்திருப்பாங்க. இதை எல்லாமே நம்ம அவசியம் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணணும். நம்ம பகவத்கீதையில தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்னன்னா, இது வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்றத பகவான் நமக்கு கொடுத்த உபதேசங்கள். அதுதான் நம்ம பார்க்கிறது. அதுல என்ன மாதிரி குணம், ஃபர்ஸ்ட் நம்மளோட தாட்ஸ், குணம், அந்த குணங்கள்ல இருந்து வர செயல்கள், என்ன மாதிரி கர்மங்கள், அதுக்கப்புறம் பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிற ஞானம், நிறைய பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறவங்க அது ஞான யோகம். அதுக்கப்புறம் பகவானுக்கு நம்ம பக்தி செய்யணும். இந்த மாதிரி செய்யறதுனால நமக்கு ஜட வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகள் நம்மள ரொம்பவே பாதிக்காம இருக்கும். ஏன்னா மனதையும் புலன்களையும் நம்ம பகவான் மேல நிலைநிறுத்தணும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சிருக்கிறோம். அப்புறம் பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட், அது அல்டிமேட் கோல். ஒரு ஆத்மா பரமாத்மாவை தான் அடையணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு ஆன்மீகத்துல வரும்போதுதான் நமக்கு தெரிய வரும். அது நம்ம எல்லாரும் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம். இந்த சரீரம் அழியக்கூடியது, ஆத்மா அழியாதது அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் உள்வாங்கிட்டு, இந்த சரீரம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமுமே என்னது, டெம்பரவரியானது. ஆத்மா சம்பந்தப்பட்ட விஷயம் நித்தியமானது. ஆத்மா சம்பந்தப்பட்டது பகவான். அப்போ பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் பண்றதுதான் நித்தியமான ஒரு விஷயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் பகவத்கீதையில இருந்து. இது நம்மளோட மேனுவல். அதனால இதை வந்து நம்ம இன்னைக்கு பகவானோட அனுகிரகத்துல நம்ம எல்லாரும் சில பிரபுபாதா அவங்களோட அனுகிரகத்துல நம்ம எல்லாரும் இன்னைக்கு இது வந்து தெரிஞ்சிருக்கிறோம். இந்த 18 நாட்கள் ஒரு ரொம்ப நல்ல ஒரு பிளசண்டான ஒரு சத்சங்கம் அமைஞ்சதுல நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இதை எல்லாரும் நம்ம வாழ்க்கையில நித்தியப்படி கடைபிடிச்சு பகவானோட உபதேசங்களை நம்ம உள்வாங்கி நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும் அப்படின்றதான், பகவானுக்கு பக்தி சேவை பண்ணணும் அப்படின்றத நம்ம எடுத்துப்போம். இன்னைக்கு சாப்டர்ல என்னென்ன இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண லலிதா மாதாஜி, பிரணாம். பிரேயர் சொல்லிடுறாங்களா? லலிதா மாதாஜி அவங்க மியூட்ல இருக்காங்க மாதாஜி. லலிதா மாதாஜி மியூட்ல இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு மினிட். ஹரே கிருஷ்ணா. அவசியம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுர உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம். வந்தேஹம் ஸ்ரீ குரோ ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குரூன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சஹகண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதாள சஹகண லலிதா ஸ்ரீ விஷாகான்விதாம் ச. ஹே கிருஷ்ணா கருண சிந்து दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्य च कृपा सिन्धुभ्य च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रसारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा.
हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा माताजी, प्रणाम माताजी, थैंक यू। हरे कृष्ण माताजी। 18.1 ललिता माताजी 8.1 श्लोकम। மியூட்ல இருக்கீங்களா? म्यूट यस। ओम श्री परमात्मने नमः। अथ अष्टादशोऽध्याय। अर्जुन उवाच सन्नयासस्य महाबाहो तत्त्वमिच्छामि वेदितुं, त्यागस्य च ऋषिकेश पृथक् केशिनिषूदन। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। அர்ஜுனர் கூறினார், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகின்றேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே அப்படின்னு வந்து பகவான் கிட்ட அர்ஜுனர் வந்து கேக்குறாங்க. மறுபடியும் வந்து தியாகம் சந்நியாசம் இதோட நோக்கம் என்ன அப்படின்றத பகவான் கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு பகவான் வந்து என்ன உபதேசம் கொடுக்குறாங்கன்றத நம்ம பார்ப்போம். இந்த இடத்துல வந்து பகவான் கிட்ட பகவானை எப்படி அவங்க வந்து குறிக்கிறாங்க, எப்படி கூப்பிடுறாங்கன்னா கேசி அசுரனே அப்படின்னு கூப்பிடுறாங்க இல்லைங்களா? கேசி அப்படின்றவங்க ஒரு ஹார்ஸ் டீமன், சரிங்களா? இங்க பிக்சர்ல இருக்கீங்களா? அதான் கேசி அசுரன். அவங்கள பகவான் என்ன பண்ணாங்க, வதம் பண்ணாங்க. அதே மாதிரி நம்ம கிட்ட என்ன இருக்கு, என்ன டிமானிக் குவாலிட்டி இருக்குன்னா, நமக்கு புரிதல் இல்லாம இருக்கும் இல்லைங்களா? சந்தேகம் அப்படின்ற ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அந்த சந்தேகத்தை நீங்க போக்கணும். கேசி அசுரனை அழிச்ச மாதிரி எங்களோட சந்தேகங்களை நீங்க அழிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துல பகவான் வந்து கேசி அசுரனே அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் புலன்களின் அதிபதியே அப்படின்னு எதனால குறிப்பிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஷிகேஷா அப்படின்னு பகவானுக்கு நாமம் உண்டு. நிறைய நாமங்கள் உண்டு இல்லைங்களா பகவானுக்கு. அதுல ஒண்ணு ரிஷிகேஷனா புலன்களின் அதிபதியே. எதனால நம்மளோட புலன்கள் அதுதான் நம்ம என்ன பண்ணுது, பகவான் கிட்ட கொண்டு போகாம வேற இந்த நிதர்சனம் இல்லாத இந்த ஜட உலகத்தில் உள்ள வாழ்க்கையில நம்மள கொண்டு போய் சேர்க்குது இல்லைங்களா? அப்போ புலன்களின் அதிபதியான நீங்க பக்தி சேவை கொடுக்கணும் அப்படின்ற ஒரு புரிதலோட பகவான் வந்து புலன்கள் அதிபதியவும் கேசேசனை கொன்றவரே அப்படின்னும் பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. இங்க என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்க, தியாகம் சந்நியாசத்தின் நோக்கம் என்ன அப்படின்றத பகவான்கிட்ட கேக்குறாங்க. மத்தாச்சி 18.2 श्री भगवानुवाच काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं कवयो विदुः, सर्वकर्मफलत्यागं प्राहुस्त्यागं विचक्षणाः। हरे कृष्णा। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல், ஜட ஆசைகள் அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் அப்படின்றது வந்து பகவான் சொல்றாங்க என்று சான்றோர்கள் அழைக்கப்படுகிறது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கிறார்கள். அப்ப சந்நியாசம்னா ஜட ஆசைகள் இருக்கு இல்லைங்களா? நமக்கு இந்த உலகத்துல இருக்கிற ஆசைகள், 5 புலன்களுக்கு கிடைக்கிற ஆசைகள், அதை வந்து நம்ம வந்து என்ன பண்றோம், அடிப்படையாக செஞ்ச செயல்களை வந்து நம்ம துறக்கிறது சந்நியாசம். அதே வந்து எல்லா செயல்கள் நம்ம செய்யற செயல்கள் எல்லாத்தையும் அதோட பலன்களை துறக்கிறது தியாகம் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.3 லலிதா மாதாஜி 18.3 त्याज्यं दोषवदित्येके कर्म प्राहुर्मनीषिणः, यज्ञदान तपः कर्म न त्याज्यमिति चापरे। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். நம்ம நேற்றுக்கு என்ன பார்த்தோம், அதாவது
நம்பிக்கையின் அடிப்படையில சத்துவகுணத்துல உள்ளவங்க என்ன மாதிரி செயல்கள் அதாவது யாகம் எப்படி இருக்கும், தானம் எப்படி பண்ணுவாங்க, தவம் எப்படி பண்ணுவாங்க, ஆகாரம் எப்படி எடுப்பாங்க அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா. அதே மாதிரி ரஜோகுணம், அதே மாதிரி தமோகுணம், இந்த முக்குணத்தில் உள்ளவங்களோட நம்பிக்கை எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ இங்க என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். எல்லா செயலையும் துறந்துட்டு நம்ம வந்து வெறும் பகவான் இது காட்டுல போய் துறவரம் எடுக்கிறது சிறந்ததா அப்படின்றத விட இங்க என்ன பார்க்கணும் பாத்தீங்கன்னா, இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவம். ஏன்னா நம்ம மனிதனா பிறந்திருக்கோம், நமக்குன்னு ஒரு சில கடமைகள் உண்டு இல்லைங்களா. பகவானுக்கு நம்ம அதாவது ஒரு சில யாகங்கள், தானங்கள், தவங்கள் இதெல்லாம் வந்து செய்யணும். இப்ப கலியுகத்தோட தவம்ன்றது நாம சங்கீர்த்தனம்னு பாக்குறோம். அது மாதிரி யாகம், தானம் இதுவும் வந்து யாகம் வந்து அதாவது இந்த சம்ஸ்காரம் அப்படின்னு சொல்லுவாங்க. 16 வகையான சம்ஸ்காரம் இருக்கு ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும். அது எல்லாத்தையுமே அவசியம் என்ன பண்ணணும், கடைபிடிக்கணும். அதுல வந்து நம்பிக்கை இல்லாமலோ இல்ல எல்லா செயலும் நம்ம துறக்கணும் அதையும் ஏன் செஞ்சுக்கிட்டு அப்படின்ற மாதிரி அதெல்லாம் நம்ம கைவிற்றவே கூடாது அப்படின்றத இங்க பகவான் சொல்றாங்க. அப்ப யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக் கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். இன்னொரு விஷயமும் இந்த மாதிரி செய்யற யாகம், தானம், தவம் இவற்றையும் நம்ம என்ன பண்ணணும், பலனை எதிர்பார்க்காம செய்யணும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதான் சத்துவகுணத்தின் அடிப்படையில செய்யற விஷயமா இருக்கும் அப்படின்னு நம்ம நேற்றுக்கு பார்த்தோம் இல்லைங்களா. அதே நீங்க வந்து நம்ம ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம். மெத்தட் 18.5 யஜ்ஞதான தபஸ்கர்ம ந தியாஜ்யம் காயமேவ தத் யஜ்ஞோ தானம் தபஸ்சைவ பாவனானி மனிஷினாம். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகின்றன. சரி, அதுக்காக நம்ம வந்து இதெல்லாம் செய்யணும் வாழ்க்கையில அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் நம்மள என்ன பண்ணும், தூய்மைப்படுத்தும். பகவானுக்கு நம்ம இதெல்லாம் அர்ப்பணிக்கிற செயல்கள் இல்லைங்களா. அந்த மாதிரி செய்யும் போது நம்ம கிட்ட உள்ள அழுக்குகள், இம்பியூரிட்டிஸ், பல ஜென்மங்கள் நம்ம எடுத்திருக்கோம், அதுல கிடைச்ச பாபங்கள், கர்மாக்கள்னால் கிடைச்ச பாபங்கள் எல்லாம் தூய்மை அடையும். அதனால நம்ம அவசியம் யாகம், தானம், தவம் இதை வந்து நம்ம என்னைக்குமே கைவிடக்கூடாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தாச்சி 18.6 மத்தாச்சி 18.6 एतान्यपि तु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानिति मे पार्थ निश्चितं मतम् उत्तमम्. இத்தகைய செயல்கள் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 18.6 एतान्यपि तु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानीति मे पार्थ निश्चितं मतमुत्तमम्. हरे कृष्ण. இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிருத்தாவின் மைந்தனே, இதுவே எனது முடிவான அபிப்பிராயம் அப்படின்றது இங்க பகவான் சொல்றாங்க. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்றது பகவான் சொல்றாங்கன்னா, என்னைக்குமே நம்ம யாகம், தானம், தவம் இதை வந்து நம்ம செய்யணும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது நம்மள தூய்மைப்படுத்தும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதுக்கப்புறம் அந்த செயல்கள் நம்ம எப்படி பண்ணணும், இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதல் இன்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். இதுவே எனது அபிப்பிராயம் அப்படின்றத பகவான் இங்க எந்த இடத்துலயும் பகவான் வந்து இப்படிதான் செய்யணும் அப்படின்றத வந்து கம்பல் பண்ணி சொல்ல மாட்டாங்க. இது இந்த மாதிரி செய்யறது சிறந்தது அப்படின்றத வந்து எடுத்து கொடுப்பாங்க. அதன்படி நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு எது விருப்பமோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். அதனாலதான் கட்டாயப்படுத்தி பக்தி என்னைக்கும் வர வைக்க முடியாது. புரிதல் வரணும். புரிதலோட அந்த பக்தியும் வந்து நல்லபடியா பகவானுக்கு, ஏன்னா அன்பு, நம்ம கிருஷ்ண பக்தின்றது பகவானுக்கு நம்ம வெளிப்படுத்துற அன்பு இல்லைங்களா. அது வந்து ஒரு புரிதல்ல இருந்து வரும்போதுதான் அது வந்து ரொம்பவே சிறந்ததா இருக்கும் அப்படின்னு. அதனால பகவான் வந்து எந்த இடத்துலயுமே என்ன சொல்லல, கண்டிப்பா செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயமா சொல்லல. எந்தெந்த விஷயங்கள் இப்படி இப்படின்வாங்க, அதுல நம்ம என்ன பண்ணணும், சிறந்த விஷயத்த நம்ம அர்ஜுனர் எப்படி எடுத்துக்கிட்டாங்களோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இதுக்கப்புறம் இங்க ஸ்லோகங்கள், அதாவது 18.7, 18.8, 18.9 அதுல என்னன்னா, பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள், காரணம், குணம், குணத்தை பொறுத்து சரிங்களா. அதாவது குணத்துல இக்னோரன்ஸ்ல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, இல்யூஷன்ல இருப்பாங்க இல்லைங்களா. அவங்க வந்து என்ன பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரி செயல்கள்ல ஈடுபட மாட்டாங்க. அதே வந்து பேஷன்ல உள்ளவங்களும்
ஃபியர், பயம். அவங்களுக்கு வந்து இக்னோரன்ட் மோட்ல உள்ளவங்க எப்பயுமே அறியாமையின் மூலியமா அவங்க தவறுகள் செய்வாங்க, அதர்ம காரியங்கள் அவங்க ஈடுபடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பேஷன்ல உள்ளவங்க எப்பயுமே வந்து ஒரு பயம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க ரொம்பவே பிரயத்தனப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றதால நம்ம பாக்குறோம் இல்லையா? ஆனா குட்னஸ்ல உள்ளவங்க இந்த கடமைகளை எப்படி செய்வாங்க? தன்னோட கடமையா நினைச்சு பற்றுதல் இல்லாம பலனை எதிர்பார்க்காம செய்வாங்க. அதே ரஜோகுணத்துல உள்ளவங்க பயத்தின் மூலியமா இதை செய்யாம விட்டா நமக்கு இப்படி கஷ்டம் வந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தின் மூலியமா அவங்க வந்து செய்வாங்க. அதே வந்து அறியாமையில உள்ளவங்க அதுல நம்பிக்கையே இருக்காது. அதனால அவங்க அதுல வந்து அந்த அளவுக்கு ப்ராப்பரா அதை வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சரிங்களா? இதெல்லாம் வேதத்தின் ரூல்ஸ். இப்ப பகவான் என்ன சொல்லிருக்காங்க? யாகம், தானம், தவம், இது மூணும் நம்ம வந்து வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய விஷயம். அதுவும் பலனை எதிர்பார்க்காம பற்றுதல் இன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? அதுல குட்னஸ்ல உள்ளவங்க எப்படி அதை வந்து ஃபாலோ பண்றாங்க? அத கடமையா வந்து அவங்க சரிவர செய்வாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 18.13, 14. லலிதா மாதாஜி 18.13, 14. படிக்கிறேன். பஷ்சைதானி மகாபாகோ காரணானி நிபோத மே சாங்கியே கிருதாந்தே ப்ரோக்தானி சித்தயே சர்வ கர்மணா அதிஷ்டானம் ததா கர்த்தா கரணம் ச ப்ருதக்விதம் விவிதாச்ச ப்ருதக் சேஷ்டா தெய்வம் சைவாத்ர பஞ்சமம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பலம் பொருந்திய புயங்களுடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தத்தின் படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா, ஏதாவது ஒரு செயல் செஞ்சுட்டு இதுக்கு நான் தான் காரணம், இது என்னாலதான் நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம் இல்லைங்களா? அப்படி இல்ல. வேதத்துல எப்படி இருக்கு, வேதாந்தத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 5 விஷயங்கள் வந்து காரணம் ஒரு செயல் நடக்கிறதுக்கு. அதுல செயலுக்கான இடம், உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப 5 விஷயங்களும் கூடி இருக்கும் பொழுது ஒரு செயலை நம்மளால செய்ய முடியும். என்னென்ன? உடல், செய்பவன் ஆத்மா, பல்வேறு புலன்கள், நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலும் புலன்கள், நம்ம மனம், புலன் இதெல்லாம் தான் வந்து ஆக்டிவா இருக்கும் இல்லைங்களா? அப்போ இப்ப நம்ம ஒரு பூஜையே பண்றோம் அப்படின்னா கூட புலன்கள், அதாவது இப்ப வந்து அபிஷேகம் செய்யறோம்னா நம்மளோட கைகள் வந்து பயன்படுது. அதே வந்து நம்ம வந்து பகவானை பத்தி கேட்கணும் போது காதுகள் இல்லைங்களா? அப்படின்னும் போது பல்வேறு புலன்கள், அதுவும் ஒரு காரணம். அதுக்கப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள், அதுக்காக அந்த அந்த விஷயம், அதாவது பக்தி சேவையை நம்ம வந்து எடுத்துப்போம். அதுக்கான பலதரப்பட்ட முயற்சிகள், அதுக்கப்புறம் இறுதியாக பரமாத்மா. இந்த மாதிரி நிறைய இந்த 5 விஷயங்களும் சேர்ந்துதான் வந்து ஒரு செயல் நடக்குது. இதுல பரமாத்மா அவங்கதான் வந்து சாட்சியா இருப்பாங்க. அவங்கதான் சாங்ஷன் பண்ணுவாங்க. அதாவது நம்ம செய்யற செயல்களை அவங்கதான் வந்து என்ன பண்ணுவாங்க? பகவான் நினைத்தால் மட்டுமே எந்த ஒரு செயலும் நடக்கும் அப்படின்றதாங்க தாத்பரியம். இந்த எல்லாமே செயலுக்கான இடம், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இதெல்லாம் வந்து இந்த உடல் சம்பந்தப்பட்ட விஷயம். சரிங்களா? அதே வந்து பரமாத்மா அவங்க வந்து யாரு? அல்டிமேட் காஸ். இந்த 4ம் வந்து மெட்டீரியல் காஸ், ஜட உலகத்தோட காரணம். அதே வந்து பரமாத்மா அல்டிமேட் காஸ், அவங்கதான் வந்து சுப்ரீம் அத்தாரிட்டி அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப இதுதான் வந்து முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமாவும் இங்க நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சுக்கும் போது நமக்கு என்ன ஏற்படாது? நான் இதை செய்தேன் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படாது, கர்வம் ஏற்படாது. ஏன்னா பக்தர்களுக்கு ஹம்பிள்னஸ் தான் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்றத நம்ம குணங்கள் பத்தி நிறைய பார்க்கும்போது நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? எது நடந்தாலும் பகவானோட அனுகிரகத்தோட நடக்குது அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்மளால இருக்க முடியணும் அப்படின்னா இந்த விஷயங்களை நம்ம நல்லபடியா நம்ம மனதை உள்வாங்கிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.16. தத்ரைவம் சதி கர்த்தாரம் ஆத்மானம் கேவலம் துயஹ பஷ்யத்ய கிருத புத்தித்வாத் நச பஷ்யதி துர்மதிஹி. ஹரே கிருஷ்ணா. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு செயல், எந்த ஒரு செயல் நடக்கணும்னாலும் 5 காரணங்களும் மிகவும் முக்கியம் அப்படின்னு நம்ம அங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.18. ज्ञानं ज्ञेयं परिज्ञाता त्रिविधा कर्म चोदना करणं कर्म कर्तेति
त्रिविध कर्म संग्रह। हरे कृष्णा। இப்போ நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. சரிங்களா? அதை வந்து புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது செயலை தூண்டுபவை, செயலை உண்டாக்குபவை அப்படின்ற 2 விஷயம் நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆத்மா. அறிபவன்றது எப்பயுமே ஆத்மா. சரிங்களா? அப்ப இதெல்லாம் வந்து செயலை தூண்டுபவை. அதான் ஜட பொருள். அது மேல நம்மளுக்கு ஆர்வம் ஏற்படும் பொழுதுதான் நமக்கு காமம் ஏற்படும். அதனால அது கிடைக்கல கோபம் வரும். அதே பகவானை பார்க்கும்போது பகவானுக்கு நம்ம பக்தி சேவை செய்யறோம் அப்படின்னா அது நம்மளுக்கு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணுங்களா? அப்ப அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. புலன்கள் மூலியமா நம்ம அறியப்படும் பொருள், இப்போ ஒரு பொருளை பார்க்கிறோம், அது நமக்கு வேணும் அப்படின்னும் போது புலன்களின் மூலியமா அதை நம்ம என்ஜாய் பண்றோம் இல்லைங்களா? சென்ஸ் கிராட்டிபிகேஷன் பண்றோம் இல்லைங்களா? அப்ப அதனால செயல்கள் ஏற்படுது இல்லைங்களா? அப்போ புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இப்ப சுய மதிப்பீட்டுக்கான நேரம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்கிற ஸ்லோகங்கள்லாம் பாத்தீங்கன்னா, சத்துவகுணம், ரஜகுணம், தமோ குணத்துல உள்ளவங்க என்ன மாதிரி செயல்கள் வந்து அவங்களோட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து பார்ப்போம். அதாவது எப்படி எதை வச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அறிவு, சத்துவகுணத்துல உள்ளவங்க ரஜோ, தமோ இந்த 3 குணங்கள் உள்ளவங்களோட அறிவு எப்படி இருக்கும், அறியப்படும் பொருள், அதுக்கப்புறம் அறிபவன், இந்த மாதிரி நம்ம வந்து 3 குணங்களையும் நம்ம வந்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பகவான் நமக்கு வந்து உபதேசம் கொடுத்திருப்பாங்க. என்னன்னு பார்க்கலாம். மத்தது 18.20, 21, 19, 20, 21. 19, 20, 21. Okay. ज्ञानं कर्म च कर्ता च त्रिदैव गुणभेदतः प्रोच्यते गुणसंख्याने यतावत् शृणुतान्यपि सर्वभूतेषु येनैकं भावमव्ययमीक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं विद्धि सात्विकम् पृथक्त्वेन तु यज्ञानं नाना भावान् पृथक्विदान् वेत्ति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं विद्धि राजसम्। हरि ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் 3ல 3 வகைகள் உள்ளன. இப்ப 3 குணங்களே இல்ல அப்படின்னா எல்லா செயல்களும் ஒரே மாதிரி இருக்கும், யாருக்கும் வேறுபாடே இருக்காது இல்லைங்களா? அப்போ இங்க எதனால வேறுபாடுகள் நமக்குள்ளார இருக்கு, ஏன் ஒருத்தவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க, ஏன் ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரிய வரும். என்னன்னா, ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் 3லும் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக அப்படின்றத பகவான் இங்க நமக்கு சொல்றாங்க. என்னன்னு பார்க்கலாம். 18.20ல வந்து இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் இப்ப 3 ஸ்லோகங்கள் பார்க்கிறோம் இல்லைங்களா? அது வந்து அறிவு, 3 குணங்களுக்கு ஏத்த மாதிரி அவங்களோட அறிவு என்ன மாதிரி செயல்படும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிந்திருக்கப்பட்டாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்கும் அறிவாகும். சத்துவ குணத்துல உள்ளவங்க எப்படி பார்ப்பாங்க எல்லாரையும் பாத்தீங்கன்னா, சோல், அப்புறம் சோல் கூட பரமாத்மா, ஆத்மா பரமாத்மா இருக்காங்க. அது மட்டும்தான் அவங்களுக்கான பார்வையா இருக்கும். சரிங்களா? மத்தபடி இந்த செயல்கள் மத்த எல்லாமே வந்து என்னது அவங்களுக்கு வந்து அந்த அளவு வந்து பாதிப்பு ஏற்படாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் வந்து முக்குணங்கள்ல இருந்து வர செயல்கள், குணம் அதெல்லாம் இல்லைங்களா? அப்ப அவங்க எப்படி பார்ப்பாங்க, எல்லாரையும் பார்க்கும் நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் ஆத்மா பரமாத்மா இருக்காங்க கூட. அந்த ஒரு எண்ணத்தோட பார்க்கும்போது அவங்களுக்கு வேறுபாடுகளே தெரியாது. எல்லாருமே சரிசமம், எல்லாருமே பகவானுக்கு நித்திய சேவை பண்றவங்க. அந்த ஒரு விஷயத்துல பார்க்கும்போது இந்த கோபம், நண்பன், விரோதி அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு அது வந்து அவங்கள டாமினேட் பண்ணாது. அவங்க எல்லாரையும் சரிசமமா அவங்க பார்க்க ஆரம்பிப்பாங்க. அப்போ சத்துவகுணத்தில் உள்ளவங்க உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிந்திருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். அதே ரஜோகுணத்தில் உள்ளது எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமாக உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ, நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணுவோம் இல்லைங்களா? ஒருத்தவங்க நல்லவங்க, கெட்டவங்க அப்படிலாம் டிஃபரன்ஷியேட் பண்றாங்களா? அதை எதை வச்சு நம்ம பண்றோம்? அவங்களோட குணம்,
குணத்திலிருந்து வர செயல்கள் மூலியமா இவங்க நல்லவங்க இவங்க கெட்டவங்க நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி பார்க்கும் அறிவு ரஜோகுணத்தின் அறிவை நம்ம பார்க்கிறோம். வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவங்களுக்கு உண்மையே தெரியாது. அதான் ஆத்மான்னு ஒண்ணு இருக்கு அப்படின்றத அவங்க நம்ப மாட்டாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் அவங்களே ஏதோ ஒண்ணு நினைச்சுப்பாங்க. விம்சிக்கலா யோசிப்பாங்கன்னுவாங்க. ஏதோ ஒண்ணு அவங்களே ஒரு கற்பனையில இருப்பாங்க. அதுதான் உண்மைன்னு நினைச்சுக்கிட்டு அதையே அவங்க என்ன பண்ணுவாங்க? வாழ்க்கையில அவங்க கடைபிடிச்சிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி அதுதான் அறியாமை. அறியாமைன்றதுதான் தமோகுணத்தின் அடையாளமா நம்ம பார்க்கிறோம். அந்த அற்பமான அறிவு தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.23, 24, 25. नियतं संगरहितं रागद्वेषतकृतम् अफलप्रेप्सुना कर्म यत्तत् सात्विकम् उच्यते यत्तु कामेप्सुना कर्म साहंकारेण वा पुनः क्रियते बहुलायसं तद्राजसमुदाहृतम् अनुबन्धं चयं हिंसाम् अनवेक्ष्य च पौरुषं मोहादारभ्यते कर्म தாமசமுச்சதே. ஹரே கிருஷ்ணா. எந்த ஒரு இப்ப பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான செயல்கள் இப்ப பார்த்தது நம்ம முன்னாடி பார்த்தது அறிவு, இப்ப பார்க்கிறது செயல்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பு இன்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவகுணத்தின் செயல்கள் என கருதப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அதாவது ஒழுங்குபடுத்தப்பட்டு வேதத்தின் முறைப்படி தர்மத்தின் படி இருக்கணும், பற்றுதல் இல்லாம விருப்பு வெறுப்பு இல்லாம பலனை எதிர்பார்க்காம இந்த மாதிரி செயல்கள் இருந்ததுனால சத்துவகுணம். அதே ரஜோகுணத்து எப்படி இருக்கும் பார்ப்போம். ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக ஜட உலக ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடன் அதுக்காக நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அகங்காரத்துடனும் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல்கள் என்று கூறப்படுகின்றன அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். எந்த ஒரு இந்த பெரும் முயற்சி செய்யறாங்க இல்லைங்களா? இங்க நம்ம பார்க்கிறது என்னன்னா பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும். அது அந்த பெரும் முயற்சின்றது எதுக்காகன்னா இந்த ஜட ஆசைகளை திருப்தி செய்யறதுக்காக அப்படின்றத நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அந்த இடத்துல நம்ம இந்த ஒரு தாத்பரியத்துல நம்ம யோசிச்சோம்னாலே அந்த பெரும் முயற்சின்றது பக்திக்கு வரும். என்னன்னா நம்மளுக்கு கஷ்டங்கள் எப்படி நம்ம கேட்காமலே வருதோ அதே மாதிரி நம்மளுக்கு சந்தோஷங்களும் நம்மள கேட்காமலே வரும் அப்படின்றத நம்ம என்னைக்கு நம்ம எடுத்துக்கிறோமோ அப்ப நம்ம என்ன பண்ண மாட்டோம், அந்த முயற்சி ஜட ஆசையில நம்ம கஷ்டம் கேட்டு வர்றதே இல்ல, அதுவா வருது, வர வேண்டிய நேரத்துல நல்லபடியா வருது இல்லைங்களா? அதே மாதிரி நம்மளுக்கான நல்லதும் வர வேண்டிய நேரத்துல நல்லபடியா வரும் அப்படின்ற நம்பிக்கையோட அந்த தெளிவோட நம்ம இருக்கும்போது இந்த ஜட ஆசைகள்ல நமக்கு அந்த அளவு நம்ம பெரும் முயற்சியை நம்ம போட மாட்டோம். என்டிவர் ஏன்னா இது வேணும் அது வேணும் நம்ம செய்யறோம் இல்லைங்களா? வேணும்ன்றது அவசியம் வரும். அந்த புரிதல் மட்டும் நிரந்தரமா நம்ம மனசுல நிலையா இருந்துருச்சு அப்படின்னா நம்ம முயற்சி எதுல போடுவோம்? பகவானுக்கு பக்தி சேவை செய்யறதுல நம்ம ஈடுபடுத்துவோம். சரிங்களா? அப்போ இந்த ஒரு விஷயத்த நம்ம தாத்பரியமா எடுத்துக்கிட்டா கூட நம்மளால மெல்ல சத்துவகுணத்துக்கு நம்மளால வந்துட முடியும். அப்போ அகங்காரத்துடனும் செய்யப்படுகிறது அந்த செயல் ரஜோகுணத்தின் செயல் என்று கூறப்படுகின்றது. அதுக்கடுத்து தமோ குணம். எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தின் செயல்களாக கூறப்படுகின்றன. அதாவது மத்தவங்களுக்கு கெடுதல் நடக்குது அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க, இருந்தாலும் அந்த செயல் அவங்க செய்வாங்க. சாஸ்திரத்துக்கு புறம்பானது இருந்தாலும் செய்வாங்க. மயக்கம் அதாவது நன்மை தீமை தெரியாத மயக்கத்துல இருக்காங்க இல்லைங்களா? அவங்களோட செயல்கள்ல தமோகுணத்தின் செயல்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.26, 27, 28. ஹரே கிருஷ்ணா. முக்த சங்கோ நகன்வாதி கிருத்யுத்சாக சமன்விதः சித்ய சித்யோர் நிர்விகார கர்த்தா சாத்விகமுச்யதே ராகி கர்ம ஃபலப்ரேத்சு லுப்தோ ஹிம்சாத்மகோ சுச்சியே ஹர்ஷ சோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்திதः அயுக்த பிராகிருத ஸ்தப்த ஷடோ நைஷ்கிருதிகோ லசக விஷாதி தீர்க்கசூத்ரீ ச கர்த்தா தாமச உச்யதே. ஹரே கிருஷ்ணா.
பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான தொழிலாளர்கள் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். எவனொருவன் இயற்கை குணங்களில் தொடர்பின்றி, குணங்களோட தொடர்பு இல்லாம, முக்குணத்தோட தொடர்பு இல்லாம, அகங்காரமின்றி, உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது, என்னோட கடமையா நான் இந்த செயலை செய்றேன். அர்ஜுனன் என்ன செய்யறாங்க? போர் பண்றாங்க. வெற்றி தோல்வியை பத்தி கவலைப்படாம பகவானுக்காக அவங்க அவங்களோட செயல்களை செய்யறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி. அப்போ வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகு செயலாளி சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடனும் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகு செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றது நம்ம இங்க பார்க்கிறோம். ஏன்னா இந்த பேராசை அப்படின்றது என்ன பண்ணிடும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நமக்கு கெடுதலை கொண்டு வந்து சேர்த்து விட்டுடும் இல்லைங்களா? நரகத்திற்கான வாசல் நம்ம பார்த்தோம்னா காமம், கோபம், பேராசை. அப்ப அதுவும் என்ன பண்ணிடும்? நம்மள நல்ல செயல்கள் செய்ய கூடாது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி செயல்கள் பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடனும் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது என்று நம்ம பார்க்கிறோம். எவனொருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்பொழுதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பதில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்பொழுதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது 18.29 29 to 32. 30, 31, 32. बुद्धेर्भेदं कृतेश्चैव गुणतस्त्रिविधं शृणु प्रोच्यमानमशेषेण पृथक्त्वेन धनञ्जय प्रवृत्तिं च निवृत्तिं च कार्ये भयाभये बन्धं मोक्षं च या वेत्ति बुद्धि सा पार्थ सात्विकी धर्ममधर्मं च कार्यं च कार्यमेव च अयतावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी अधर्मं धर्ममिति या मन्यते तमसावृतां सर्वार्थान् विपरीतां च बुद्धि सा पार्थ तामसी. ஹரே கிருஷ்ணா. பொருள் இயற்கையின் முறைகளின் அடிப்படையில் 3 வகையான நுண்ணறிவு. இப்ப நம்ம பார்க்கறது நுண்ணறிவு, புத்தி அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அது சத்துவகுணம், ரஜகுணம், தமகுணத்தில் எப்படி இருக்கும்ன்றத பார்க்கலாம். பிரித்தாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவகுணத்தில் இருப்பதாகும். அப்ப இவங்களுக்கு தர்மம், அதர்மம், என்ன செயல் செய்யணும், செய்யக்கூடாது, பகவானுக்கான செயல்களை செய்யும்போது பயப்பட தேவையில்லை, அதே பகவானுக்கு எதிரான செயல் செய்யும்போது பயப்பட வேண்டிய விஷயம் அப்படின்றதுல இவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. அப்புறம் பந்தப்படுத்துவது எது, முக்குணங்கள்ல இருக்கும்போது நம்ம பந்தப்படுறோம். பந்தப்படுத்தாம விடுதலை செய்வது எது, பக்தி செயலில் ஈடுபடுறது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சு அதற்கேற்ற மாதிரி அவங்களோட செயல்கள்ல ஈடுபடுறாங்க இல்லைங்களா? அவங்கள வந்து சத்துவ குணத்துல இருக்கிறாங்க அப்படின்றத பார்க்கிறோம். பிரித்தாவின் மகனே, தர்மம், அதர்மம், செய்யத்தக்க செயல், செய்யத்தகாத செயல் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது. அவங்களுக்கு எது கரெக்ட் அப்படின்றது தெரியாது, இது செய்யணுமா இது செய்யக்கூடாது அப்படின்றது ஒரு புரிதல் இல்லாம இருப்பாங்க. அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகும். அதர்மத்தையே தர்மமா எடுத்து செய்யறது. அதுதான் இந்த அசுரர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, தன்னைதான் கடவுளா எல்லாரும் கும்பிடணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டு தான் தான் இந்த உலகத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி எடுத்து அதையே நம்பி அதுக்கேற்ற செயல்களையும் செய்வாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி இருக்கிறது. அப்ப தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் பத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகும் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.33, 34, 35. 18.33. गृत्या यया धारयते मनः प्राणेन्द्रिय क्रियाः योगेन व्यभिचारिण्या गृति सा पार्थ सात्विकी यया तु धर्म कामार्तान् गृत्या धारयते अर्जुन प्रसंगेन फलांकाक्षी गृति सा पार्थ राजसी
यया स्वप्नं भयं शोकं विषादं मदमेव च न विमुञ्चति दुर्भेदा கிருதிஹ சா பார்த்த தாமசி. ஹரி கிருஷ்ண. இப்ப நம்ம பார்க்க போறது மன உறுதி எப்படி இருக்கும். சத்துவகுணம் அதான் முக்குணங்களுக்கான மன உறுதி அப்படின்றத பார்க்கலாம். பிருத்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாதது யோக பயிற்சியினால் நிலையாக பாதுகாக்கப்படுவது மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்ததாகும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். எந்த மன உறுதி மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்கள் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ யோக பயிற்சியில இருந்து மனத்தையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பகவானுக்கு நித்தியமா சேவை பண்றாங்க இல்லையா, அதான் சத்துவகுணம். அதே அறம், பொருள், இன்பம் இது மேல ஆசைப்பட்டு அதுக்கான அது மேல பற்றுதல் கொண்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க அந்த மாதிரி உள்ள மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்றத பார்க்கிறோம். பிருத்தாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத, எப்பயுமே ஏதோ ஒரு வலையில சிக்கி இருக்கிற மாதிரி இருப்பாங்க, ஏதோ ஒரு இல்யூஷன்ல இருப்பாங்க. கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்து அதுல இருந்து அவங்களால வெளியில வர்றதுக்கு அவங்க பயப்படுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு நிலையில உள்ளவங்க. அதுதான் இங்க நம்ம பார்க்கிறோம். அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.37, 38, 39. லலிதா மாதாஜி 18.37, 38, 39. ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். இப்போ கிடைக்கிற சுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சத்துவகுணத்துல உள்ளது. ஆரம்பத்துல தர்மத்துல வாழணும், ஆசைகளை கண்ட்ரோல் பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம மனத்தை நிலைநிறுத்தணும் அப்படின்றதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆரம்பத்துல எப்படி இருக்கும், கொஞ்சம் சிரமமான விஷயமா இருக்கும் இல்லைங்களா. அப்போ ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றது. ஆனா அதுல நம்ம நிலைப்பட்டுட்டோம், அதாவது இந்த ஜட வாழ்க்கையில உள்ளதை விட ஆன்மீகம் நித்தியமான சந்தோஷத்தையும் அமைதியும் கொடுக்கும் அப்படின்றத நம்ம புரிந்து அதுல நிலை பெற்ற பிறகு நம்மளோட நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இறுதியில் அமிர்தத்தை போன்றது. நமக்கு எந்த கஷ்டங்கள் அப்படின்றதே இருக்காது இல்லைங்களா. அதாவது கஷ்டத்தை நம்மளால நல்லபடியா அதை எதிர்கொள்ள முடியும், பகவானோட அனுகிரகத்தோட நம்மளால அதை எதிர்கொள்ள முடியும். அப்போ இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம். தன்னுணர்வு அப்படின்றது ஆன்மீகத்துல முன்னேற்றம். நான் உடலல்ல ஆத்மா, பகவான் சுப்ரீம் பர்சனல் காட் யாரு, கிருஷ்ணர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அவங்களுக்கு பக்தி சேவை செய்யணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அப்புறம் இந்த ஜட உலகம்ன்றது நிரந்தரம் இல்லாதது, இந்த ஜட உடலோடு சம்பந்தப்பட்ட விஷயமும் நிரந்தரம் இல்லாதது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. இதெல்லாம் தான் தன்னுணர்வு. அப்ப நம்ம அடைய வேண்டிய இடமும் எது, பகவான் தான் இல்லைங்களா. அப்ப இந்த வாழ்க்கைக்கு நமக்கு நிறைய விஷயங்கள் உண்டு, இது அடையணும் அதை அடையணும். ஆனா ஆத்மா அடைய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் பகவானை. அப்படி அது தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எந்த சுகம் புலன்களுக்கு புலனின்ப பொருட்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, புலன்கள் புலனின்ப பொருட்கள், அப்ப ஜட சம்பந்தப்பட்டமான விஷயம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும், இப்ப நல்ல ஒரு ஸ்வீட் குலோப் ஜாமுன் சாப்பிடணும் அப்படின்றது ஆரம்பத்தில் நல்ல சுவையா இருக்கும், நல்லா எடுத்துப்போம் இல்லைங்களா. அதே ஆசை முடிகிற வரைக்கும் சாப்பிடுறோம் அப்படின்னா கடைசியில அது எப்படி இருக்கும், குலோப் ஜாமுன் பார்த்தாலே வெறுப்பு வரும் இல்லைங்களா. இறுதியில் அது விஷமாகி விடுகிறது, உடம்புக்கும் அது என்ன ஆயிடுது, கெடுதலை ஏற்படுது இல்லைங்களா. அப்போ ரஜோகுணத்தில் உள்ளவங்களோட சுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகிறது. அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இது வரைக்கும் நம்ம முக்குணங்களோட நம்ம சம்பந்தப்படுத்தி நம்ம பார்த்தோம் இல்லைங்களா. அதெல்லாம் நம்ம மறுபடியும் பிபிடி உங்களுக்கு ஷேர் ஆகி இருக்கும் டிரைவ்ல சென்ட் ஃபைனலைஸ் பண்ணி நம்ம சத்துவகுணத்துக்கு வரதுக்கான முயற்சிகளை எடுக்கணும். 1830. Yes, Mataji. 41, 42, 43, 44. Okay. Brahmana Kshatriya Vimsham Shudranam cha parantapa karmani pravibhaktani
स्वभाव प्रभवै गुणैः शमोदमस्तपशौचं शान्तिरार्जवमेव च ज्ञानं विज्ञानमास्तिक्यं ब्रह्म कर्म स्वभावजं शौर्यं तेजो धृतिर्दाक्ष्यं युद्धे चाप्यपलायनं दानमीश्वर भावश्च छात्रं कर्म स्वभावजं कृषिगौ रक्ष्य वाणिज्यं वैश्य कर्म स्वभावजं परिचर्यात्मकं कर्म शूद्रस्यापि स्वभावजं. हरे कृष्णा. மாதாஜி. பொருளிற்கின் முறைகளின் அடிப்படையில் 4 வகையான ஆசிரமங்கள். என்னென்ன ஆசிரமங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இது பிராமணர்கள், சத்திரியர்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம் இல்லைங்களா? அது 4 வகையான ஆசிரமங்கள். அவங்க அந்த ஆசிரமங்கள் பத்தி நம்ம பார்க்கலாம். பிராமணர்கள் அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆதிக்கம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றன அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப அவங்களுக்கான குவாலிட்டிஸ் என்ன அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அவங்க என்ன மாதிரி நிலைப்பாடுகள் இருப்பாங்க. அப்ப இதெல்லாம் எதுல வரும்? சத்துவ குணம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தது சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப இதெல்லாம் வந்து ரஜோகுணத்திலிருந்து வர செயல்பாடுகள். அப்ப சத்திரியர்கள் ரஜோகுணத்தில் அடிப்படையில உள்ளவங்க. அதுக்கப்புறம் விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அப்ப குணங்களின் அடிப்படையில என்ன பிரியுது? சமுதாயம் வந்து பிரிக்கப்பட்டிருக்கு அந்த காலத்துல. அப்ப 4 வகையான ஆசிரமங்களா பிரிக்கப்பட்டிருந்தது. யார் ஒருத்தவங்க அமைதி, சுய கட்டுப்பாடு இந்த மாதிரி தன்மைகளோட குணங்களோட இருக்காங்களோ அவங்கள வந்து பிராமணர்கள். அதுக்கப்புறம் வந்து சூரத்தனம், வலிமை, மன உறுதி இந்த மாதிரி குணத்தோட இருக்கிறவங்க சத்திரியர்கள். அவங்கள வந்து ரஜகுணத்தின் அடிப்படையில வராங்க. அதுக்கப்புறம் வைஷ்யர்கள் எதோட அடிப்படையில் பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ரஜோகுணமும் கொஞ்சம் வந்து தமோகுணமும் கலந்திருக்கும் அவங்க கிட்ட. அதே வந்து சூத்திரர்கள் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமோகுணத்தில் இருக்கிறவங்களா பார்க்கிறோம். அப்போ சமுதாயம் எப்படி பிரிக்கப்பட்டிருக்குன்னா இந்த 4 வகையான ஆசிரமங்களா பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த 4 வகையான ஆசிரமம் எதை கொண்டு பிரிக்கப்பட்டிருக்கு? இந்த குணங்களின் அடிப்படையில பிரிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அந்த காலத்துல அதனாலதான் எப்பயுமே வந்து தர்மத்தின் வழி ஆட்சி நடக்குதுன்னா அவங்களை யாரு கைட் பண்ணுவாங்க? நல்ல சாஸ்திரத்தை நல்லா தெரிஞ்ச பிராமணர்கள் அவங்கள கைட் பண்ணுவாங்க, குருவா இருந்து கைட் பண்ணுவாங்க. அப்ப அரசர் என்ன பண்ணுவாங்க? அந்த குரு கிட்ட இருந்து கேட்டுப்பாங்க எது தர்மம் அதர்மம். அவங்களோட ஆலோசனையின்படி அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆட்சி பண்ணுவாங்க. அப்ப தர்மத்தின் வழியில ஆட்சி நடக்கும். அதனால மக்கள் எல்லாரும் எப்படி இருப்பாங்க? ரொம்பவே இன்பமா இருப்பாங்க. ஆனா இப்போ கலிகாலத்துல என்ன ஆயிடுச்சு? அந்த முறை ஃபாலோ பண்ணாததுனால எல்லாமே என்ன ஆயிடுது? நமக்கு ஒரு புரிதல் இல்லாத வகையில போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 18.46 யத பிரவృతిர்பூதானாம் ஏன சர்வமிதம் ததம் ஸ்வகர்மணா தமப்யச்ய சித்திம் விந்ததி மானவக. ஹரே கிருஷ்ணா. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். இப்போ எந்த ஒரு இதுல இருந்தாலும், அதாவது பிராமணர்களாவோ சத்திரியர்களோ வைஷ்ணவர்கள் சூதரர்கள் எந்த நிலைப்பாட்டுல இருந்தாலும் எல்லாருமே அவங்களுக்குன்னு ஒரு பிரிஸ்கிரைப் டியூட்டி இருக்கு இல்லைங்களா? அந்த கடமைகளை யாருக்காக செய்யணும்? பகவானுக்காக செய்யணும். அவங்க பிராமணர்களா இருந்தாலும் சரி, சத்திரியர்களா இருந்தாலும் சரி, வைஷ்ணவர்கள் அவங்களோட செயல்களை பகவானுக்காக செய்யணும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்மளுக்கும் இப்போ நம்ம இருக்கோம் இல்லைங்களா? நம்மளோட கடமைகளும் நம்ம என்ன பண்ணணும்? பகவானை முன்னிலைப்படுத்தி பகவானுக்காக நம்ம அதை செய்யணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அதான் இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிட்டது. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவி உள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால், நம்மளோட பிரிஸ்கிரைப் டியூட்டிய செய்யறதுனால வழிபட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மத்தது 18.47 ஸ்ரேயான் ஸ்வதர்மோ விகுண பரதர்மா ஸ்வனுஷ்டிதாத் ஸ்வபாவ நியதம் கர்ம குர்வன் நாப்னோதி கில்பிஷம். ஹரே கிருஷ்ணா.
மாதாஜி. மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஏன்னா அர்ஜுனர் யாரு? சத்திரியர் இல்லைங்களா? அவங்க என்ன பண்ணிட்டாங்க? போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து போரை விட்டுட்டு நான் துறவரம் கூட போறேன் அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா? அப்ப பகவான் என்ன சொல்றாங்க? மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. இப்ப சத்திரியனா இருந்து அர்ஜுனர் வந்து போர் பண்ணாலும், அவங்க நிறைய பேரை வந்து அவங்க போர்ல கொலை பண்ணாலும் அவங்களுக்கு என்ன ஏற்படாது? பாபம் ஏற்படாது. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அது டியூட்டியா செய்யறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இப்ப இங்கே பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா போலீஸ் இருக்காங்க, ஆர்மி பீப்புள்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்க எல்லாம் வந்து டியூட்டில இருக்கும்போது ஒரு ஒரு அக்யூஸ்ட் வந்து அவங்க வந்து பனிஷ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தண்டனை கிடைக்குமா? கிடைக்காது. ஏன்னா அவங்க டியூட்டில செய்யறாங்க, அதனால அது அவங்களுக்கு தப்பாகாது. அதே டியூட்டில இல்லாத சமயத்திலோ இல்ல போலீஸாவோ இல்ல ஆர்மி பீப்புளாவோ இல்லாத ஒருத்தவங்க இன்னொருத்தவங்களை வந்து தப்பு செய்யறாங்க தண்டிச்சா என்ன ஆகும்? அது அவங்களுக்கு மறுபடியும் வந்து பிரச்சனைகளை தான் கொண்டு வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி சத்திரியன் அப்படின்னும் போது அவங்க என்ன பண்ணணும்? அவங்க அவங்களோட கடமைகளை செய்யணும், போரிடணும். அதனால பாவம் வந்தாலும் அந்த பாவ விளைவு என்ன ஆகாது? அவங்கள வந்து சேராது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.49. असक्त बुद्धि सर्वत्र जितात्मा विगत स्पृहः नैष्कर्म्य सिद्धिं परमां सन्न्यासेनाधिगच्छति. हरे कृष्णा. சுய கட்டுப்பாடுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்க கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான் அப்படின்றது. இப்போ நிஷ்காம கர்மயோகாவை பத்தி பகவான் நமக்கு சொல்றாங்க. என்னன்னா சுய கட்டுப்பாடோட பற்றற்று மற்றும் பௌதிக சுகத்தை புறக்கணிக்க கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை என்னும் உயர்ந்த பக்குவ நிலையை அடைகின்றான் அப்படின்னு நம்ம இந்த ஸ்லோகத்துல தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.54. ब्रह्म भूत प्रसन्नात्मा न शोचति न कांक्षति सम सर्वेषु भूतेषु मत भक्तिं लभते पराम. हरे कृष्णा. இவ்வாறு தெய்வீகமாக நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அத்தகு நிலையில் அவன் தனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ யார் ஒருத்தங்க இந்த நிலைப்பாடுகளோட அதாவது தனது ஒரு கடமையை செய்யணும் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க. அதுவும் பலனை எதிர்பார்க்காம பற்றுதல் இல்லாம ஜட உலக ஆசைகளிலிருந்து விடுபட்டு கடமையை செய்யணும். அவங்களோட கடமைகள் அதுக்குதான் அந்த ஆசிரமத்தை நம்ம வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? நிலைப்பாடு தெய்வீகம் நிலை பெற்றவனாகவும் உடனடியாக பரமனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாக எப்பயுமே அவங்க எப்படி இருப்பாங்க? சந்தோஷமா இருப்பாங்க. எதற்காகவும் அவங்க வந்து கவலைப்பட மாட்டாங்க. கடமையை நிறைவேற்றிட்டு அவங்க எப்படி இருப்பாங்க? நிம்மதியா சந்தோஷமா இருப்பாங்க. எது கிடைக்குமோ அது கிடைக்காது. இந்த பௌதிக சம்பந்தம் இல்லாதனால அவங்களுக்கு கஷ்டங்கள் கவலைகள் இருக்காது. எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. பகவானை மட்டும்தான் அடையணும் அப்படின்ற ஒரு தன்னுணர்வு இருக்கும் இல்லைங்களா? அதனால இந்த ஜட உலகத்துல எது கிடைச்சாலும் கிடைக்கலனாலும் அவளுக்கு வருத்தம் ஏற்படாது. அதனால எதையும் அடைய வேண்டும் என்று விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கின்றான். அத்தகு நிலையில் அவன் தனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். இந்த மனப்போக்கோட வந்து அவங்க என்ன பண்றாங்க? பக்தி தொண்டு பகவானுக்கு செய்யறாங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.55. பக்த்யா மாமபி ஜானாதி யாவான் யஷ்சாஸ்மி தத்வதஹ ததோ மாம் தத்வதோ க்யாத்வா விஷதே ததனந்தரம். ஹரே கிருஷ்ணா. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் பொழுது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ பக்தி தொண்டுதான் சிறந்தது. அதை நம்ம சரிவர பின்பற்றும் போது பகவானை நம்ம முழுமையா உணர முடியும். அதனால நம்மளால என்ன பண்ண முடியும்? பகவானோட திருநாடு வைகுண்டம் கோலோகம் நம்மளால அடைய முடியும் அப்படின்றது இந்த ஸ்லோகத்துல பார்க்கிறோம். மாதாஜி 18.56.
सर्वकर्माण्यपि सदा कुर्वाणो मदव्यपाश्रयः मत्प्रसादादवाप्नोति शाश्वतं पदमव्ययम्. हरे कृष्ण. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையினால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப எந்த செயல்ல நம்ம ஈடுபட்டிருந்தாலும் பகவானுக்கு நம்ம தூய பக்தி செய்யறோம் அப்படின்னா பகவானோட பாதுகாப்புல பகவானோட கருணையினால நம்ம நித்தியமான இடத்தை நம்மளால அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 18.58. मच्चित्त सर्व दुर्गाणि मत्प्रसादात् तरिष्यसि अत चेत्तमहङ्कारान् न श्रोष्यसि विनङ्क्ष्यसि. हरे कृष्ण. கிருஷ்ண மாதாஜி, நீ என்னை பற்றிய உணர்வில் நிலை பெற்றால், அதாவது கிருஷ்ண உணர்வில் பகவான் மேல பக்தியோட இருக்கும்போது எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். அப்போ பக்தி சேவையில இருக்கும்போது நம்ம நிஷ்காம கர்ம யோகால இருப்போம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் சுத்த சத்துவ குணத்துல இருப்போம் இல்லைங்களா. அப்போ கட்டுண்ட வாழ்வு இந்த ஜட உலகத்தின் வாழ்வுல வர தடங்கல்கள் எல்லாத்தையும் கடந்து விட முடியும் அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்போ இந்த முக்குணங்களோட தாக்கத்துல இருந்து நிஷ்காம கர்ம யோகா செயல் அப்படின்னும் போது கர்மங்கள் ஏற்படும், பந்தங்கள் ஏற்படும், பிறப்பிறப்புன்ற சுழற்சி ஏற்படும். அதுலயும் அதர்மம் செஞ்சோம் அப்படின்னா என்ன ஆகும், நமக்கு இருக்கலே தாழ்ந்த பிறவி கிடைக்கும், கஷ்டங்கள் இருக்கும். அதனால நமக்கு என்ன கிடைக்காது, பகவானோட லோகம் கிடைக்காது, பக்தி கிடைக்காதுங்களா. அப்ப அததான் நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.61. ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருதேஷேர்ஜுன திஷ்டதி பிராமயன் சர்வபூதானி யந்த்ராரூடானி மாயையா. ஹரே கிருஷ்ணா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளை வழிநடத்துகின்றார். அப்போ இந்த உடலை பகவான் என்ன சொல்றாங்க, ஜட சக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள உயிர்வாழிகள் லிவிங் என்டிட்டில எங்க இருக்கும், உடல்ல, அதாவது இந்த ஜட உடல் இருக்கு இல்லைங்களா. அப்போ அதுல ஆத்மா பரமாத்மா இருக்கு இல்லைங்களா. அதை நம்ம இங்க பார்க்கிறோம். எல்லா உயிர்வாழின் பயணங்களும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளை வழி நடத்துகின்றார், பகவானே வழி நடத்துறாங்க அப்படின்னு நம்ம இங்க பார்க்கிறோம். மாதாஜி 18.62. தமேவ சரணம் கச்ச சர்வபாவேன பாரத தத் பிரசாதாத் பராம் சாந்திம் ஸ்தானம் பிராப்ஸ்யசி சாஸ்வதம். ஹரே கிருஷ்ண. பரத வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக, பகவானிடம். ஏன்னா பகவான் இது இயந்திரம் சொல்லியிருக்காங்க, இதுல உயிர் வாழி இருக்கு, பகவான் இருந்து வழி நடத்துறாங்க அப்படின்றத நம்ம போன ஸ்லோகத்துல பார்த்தோம். அப்ப அப்படிப்பட்ட பகவான் கிட்ட நம்ம முழுமையாக சரணடைய வேண்டும். அவரது கருணையால் தெய்வீக அமைதியும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாயாக. என்னைக்கு நம்ம சரணாகதி அடைகிறோம், பக்தி சேவையில் ஈடுபட ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு தெய்வீகமான அமைதி ஏற்படும். அப்புறம் பகவானையும் பகவான் லோகத்தையும் நம்மளால அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்ப பக்தி அதுதான் எலிஜிபிலிட்டி, அது ஒண்ணு இருந்ததுன்னா நம்ம பகவான் லோகத்தை அடைய முடியும் அப்படின்னு தான் இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்த்துட்டு இருக்காது. மாதாஜி 18.63. இதி தே ஞானமாக்யாதம் குஹ்யாத் குஹ்யதரம் மயா விம்ருஷ்யைததசேஷேன யதேச்சசி ததா குரு. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். அதுதான் இப்ப இது அர்ஜுனனுக்கு பகவான் கொடுத்தது இல்ல, நமக்கும் கொடுத்தது. இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து, இது வரைக்கும் நம்ம 18 சாப்டர் பார்த்திருக்கோம் இல்லைங்களா. பகவத்கீதையில 700 ஸ்லோகங்கள் இருக்கு. அதுல என்னென்ன மாதிரி செயல்கள் குணங்கள்லாம் சொல்லியிருக்காங்க, பக்தி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. அப்போ இதெல்லாம் ரகசியத்தில் மிகவும் ரகசியமான ஞானம், ஒரு மனிதன் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான ரகசியம் இது. அப்போ இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்றத பகவான் சொல்லியிருக்காங்க. இதேதான் நமக்கும் கொடுத்திருக்கிற ஆப்ஷன்ஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி 18.65. மன்மனா பவ மத்பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு
மாமே வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதில் ஐயமில்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கின்றேன். பகவான் பிராமிஸ் பண்ணிருக்காங்க அர்ஜுனர் கிட்ட. என்னென்ன செய்ய சொல்லியிருக்காங்க? என்னை பற்றி நினைத்து, எப்பொழுதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பாயாக. இந்த மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா பகவானை நம்ம நிச்சயமா அடைய முடியும் அப்படின்றத பகவான் என்ன சொல்லிருக்காங்க, ப்ராமிஸ் பண்ணி அர்ஜுனருக்கு கொடுத்திருக்காங்க. நமக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.66. சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் வ்ரஜ அஹம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சः. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து இது வரைக்கும் நம்ம ஒரு விஷயங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம் இல்லைங்களா? இப்ப கோவர்தன் லீலையில இந்திரனுக்கு பூஜை பண்ணாங்க இல்லைங்களா ரஜவாசிகள்லாம். ஆனா பகவான் சொன்னாங்க கோவர்தன மலைக்கு பண்ணலாம். அப்போ அவங்க அது வரைக்கும் ஃபாலோ பண்ண தர்மம் என்னது? இந்திரனுக்கு பூஜை பண்றது. அத பகவான் சொன்னாங்கன்றதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, கோவர்தன மலைக்கு பண்ணாங்க. அதனால அவங்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்துல இருந்தும் பகவான் என்ன பண்ணாங்க, பாதுகாப்பு கொடுத்தாங்க இல்லைங்களா? அதுதான் நம்ம இங்க பார்க்கிறது. அப்ப எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாப விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன், பயப்படாதே அப்படின்றத இங்க பகவான் இந்த ஸ்லோகத்துல நமக்கு சொல்லிருக்காங்க. மாதாஜி 18.67. இதம் தேனா தபஸ்காய ந பக்தாய கதாச்சன ந சாசுஷூஷவே வாச்யம் ந ச மாம் யோப்யசூயதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த ரகசிய ஞானம் இது ரொம்பவே ரகசியமான ஒரு விஷயம். நம்மளுக்குள்ள சுக்ருத்தி இருக்கிறதுனால மட்டுமே தான் நம்ம இதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா? இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவர்களுக்கோ பக்தி இல்லாதவர்களுக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவர்களுக்கோ என் மீது பொறாமை உள்ளவர்களுக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. யாருக்கெல்லாம் சேரக்கூடாதுன்றத பகவான் இங்க கோடிட்டு காமிச்சிருக்கிறாங்க. அப்போ பக்தி இல்லையோ பொறாமை, பகவான் மேல பொறாமை உள்ளவங்களுக்கோ இந்த பகவத்கீதை அப்படின்ற இந்த ரகசியமான ஞானம் விளக்கப்படக்கூடாது அப்படின்றத இந்த ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 18.68-69 மாதாஜி. யயிமம் பரமம் குஹ்யம் மத் பக்தேஷ்வபிதாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாமே வைஷ்யத்ய சம்சயः ந ச தஸ்மான் மனுஷ்யேஷு கஷ்சின் மே பிரியக்ருத்தமः பவிதா ந ச மே தஸ்மாத் அன்ய பிரியதரோ புவி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதி செய்யப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான் அப்படின்றத நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பார்க்கிறோம். அப்ப பகவத்கீதை அப்படின்றத நம்ம எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அந்த மாதிரி சேர்க்கதான் இருக்குல்ல சிறந்த தொண்டு, சிறந்த ஒரு விஷயமும் கூட. அந்த மாதிரி யார் ஒருத்தவங்க இந்த பரம ரகசியத்தை பக்தர்களுக்கு விளக்குறாங்களோ அவங்களுக்கு தூய பக்தின்றது உறுதியாக கிடைக்கும். இறுதியில் அவங்க பகவானை அடைகிறார்கள் அப்படின்றத பார்க்கிறோம். அவனை விட எனக்கு மிகவும் பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். பிரபு பார்த்தா அதுதான் செஞ்சிருக்காங்க இல்லைங்களா? பகவானை பத்தி, அதாவது கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், பகவத்கீதை நாலேஜ், பாகவதத்தை உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க இல்லைங்களா? அப்போ அவங்கள என்ன அந்த மாதிரி உள்ளவங்க பகவானோட நாலேஜ் எங்க பார்த்தாலும், அதாவது இந்த பரம ரகசியத்தை கொண்டு போய் சேர்க்கிறவங்கள பகவான் என்ன சொல்றாங்க, அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் யாரும் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவனாக யாரும் ஆகவும் முடியாது அப்படின்றத இங்க நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 18.70. அத்யேஷதே ச யயிமம் தர்ம்யம் சம்வாதமாவயோः ஞான யஜ்ஞேன தேனாகம் இஷ்டஸ்யாமிதி மே மதிः. ஹரே கிருஷ்ணா. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை, அர்ஜுனருக்கும் பகவானுக்கும் ஏற்பட்ட உரையாடல் இல்லைங்களா, பகவத்கீதை உரையாடலை கற்பவன் யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களோ தனது அறிவால், அவங்களுக்கு அது வரைக்கும் எது சரி தப்பு அப்படின்ற ஒரு புரிதல் இல்லாம இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த விஷயங்கள் பகவானோட உரையாடல், பகவானுக்கும் அர்ஜுனருக்குமான உரையாடலை கேட்கிறவங்க
தெரிஞ்சுக்கிறவங்க தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன் அப்படின்றதையும் பகவான் இங்க நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால யாரெல்லாம் பகவத்கீதை தெரிஞ்சுக்கிறோமோ சர்வதர்மன் பரித்யஜ்ய பகவான் கிட்ட சரணமடைஞ்சு பக்தி சேவையில ஈடுபடுறதா இருக்குல்ல சிறந்த ஒரு விஷயம். மத்தது 18.71. श्रद्धावाननसूयश्च शृणुयादपि यो नरः सोऽपि मुक्तशुभान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ண. மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும், நம்பிக்கை ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் ஆன்மீகத்துல. அதுவும் நம்மளோட சாஸ்திரத்தின் மேல கண்டிப்பா நம்பிக்கைன்றது வேணும். ஏன்னா அதுதான் நம்மளோட வழிகாட்டியே. அதுலதான் நமக்கு என்ன செய்யணும் செய்யக்கூடாது, பகவான் யாரு, பகவானை எப்படி அடையணும், இந்த எல்லா விஷயமுமே அடங்கி இருக்கு இல்லைங்களா. அப்போ மேலும் நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ அவன் பாப விளைவுகளிலிருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். மத்தது 18.73. अर्जुन उवाच नष्टो मोह स्मृतिर्लब्धा त्वत्प्रसादान्मयाच्युत स्थितोऽस्मि गतसन्देह करिष्ये वचनं तव. हरे कृष्ण. எனது அர்ஜுனர் கூறினார், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. நமக்கும் எப்பயுமே பகவத்கீதைய அர்ஜுனர் என்ன மனநிலையில கேட்டாங்களோ அதே மனநிலையில நம்மளும் எடுத்துக்கணும். எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது, தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். ஆக்சுவலா நம்மளாம் என்ன ஆத்மா இல்லைங்களா, நமக்கு பகவான் மேல சேவை செய்யற இயல்பான குணமே உண்டு. நமக்கு பகவான் மேல பக்தி, பகவானுக்கு சேவை செய்யறது மிகவும் ஒரு பிடித்தமான ஒரு விஷயம்தான். ஆனா எதனால அது நம்மளுக்கு மறக்கப்பட்டிருக்கு, நம்மளோட கர்மங்களினாலையும் நம்மளோட ஜட உலகத்தில் உள்ள ஆசைகள்னாலும் அது நமக்கு தெரிய வராம இருக்கு. அப்போ பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆகும், பக்தி சேவையில் நம்ம ஈடுபட ஆரம்பிப்போம் இல்லைங்களா. அப்போ நம்மளுக்கு அந்த உண்மையான நிலைப்பாடு ஆத்மாவோட செயல்கள் தான், ஆன்மீகம் தான் நித்தியமானது, பகவான் தான் நித்தியமானவங்க. அப்ப அந்த செயல்கள் நம்ம ஈடுபட ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா. அப்போ நமக்கு என்ன ஆகும், எல்லாமே நன்மைகளா முடியும், பகவானை நம்மளால திருப்தி பண்ண முடியும். அப்ப இந்த ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்க்கிறோம், தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன், எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்போது உறுதியுடன் உள்ளேன், தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன் அப்படின்றது இங்க அர்ஜுனன் குறிப்பிடுறாங்க. மத்தது 18.74, 75. 74, 75. Okay. संजय उवाच इत्यहं वासुदेवस्य पार्थस्य च महात्मनः संवादमिमं शौषम् अद्भुतं रोमहर्षणं व्यासप्रसादाच्युतवान् एतद्गुह्यमहं परं योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयत स्वयं. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சஞ்சயன் கூறினார், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனர் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களால் எனக்கு மயக்கூச்சம் ஏற்படுகிறது. அவங்களோட ரியலைசேஷன்ஸ் சொல்றாங்க. வியாசரின் கருணையினால் யோகங்களின் நிறைவரான கிருஷ்ணர், யார் சஞ்சயருக்கு இது கொடுத்தது, அந்த ஞான திருஷ்டி வியாசர் இல்லைங்களா, அவங்களோட குரு வியாசர் கொடுத்தாங்க. அப்ப வியாசரின் கருணையினால் யோகங்களின் நிறைவரான கிருஷ்ணர் அர்ஜுனரிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன் அப்படின்றத சஞ்சயன் திருத்தராஷ்டிரர்கிட்ட சொல்றாங்க. மத்தது 18.76. ராஜன் சம்ஸ்மிருத்ய சம்வாதமிமமத்புதம் கேசவார்ஜுனயோ புண்ணியம் ஹ்ருஷ்யாமி ச முகுர்முஹு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண. மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து, இதை எப்பயுமே நம்ம ஒரு தடவை கேட்டுட்டு எனக்கு தெரிஞ்சு போச்சு, எனக்கு அகர்மா பண்ணணும், சுத்த சத்துவ குணத்துல இருக்கணும், பக்தி செய்யணும் அப்படின்னு தியரட்டிக்கலா இல்லாம நினைச்சு நினைச்சு பார்க்க பார்க்க நமக்கு அது ஆழ் மனதில் நல்லபடியா பதியும். அதுக்கப்புறம் நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்லாம் நம்மளோட செயல்கள்ல வெளிவரும் இல்லைங்களா. அப்ப பக்தியில நம்ம ஈடுபட ஆரம்பிப்போம் இல்லைங்களா.
அப்ப அந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி உரையாடல்களை நம்ம மீண்டும் மீண்டும் நினைத்து பார்க்கணும், மீண்டும் மீண்டும் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதனாலதான் பக்தர்களோட நம்ம எப்பயுமே இணைஞ்சு இருக்கணும். பக்தர்கள் தான் இதை நமக்கு அடிக்கடி நம்மளுக்கு நினைவில் கொண்டு வருவாங்க. அதனாலதான் அசோசியேஷன் மஸ்ட். சரிங்களா? அப்ப அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகின்றேன் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். நம்மளும் அதே மாதிரி மீண்டும் மீண்டும் இந்த மாதிரி நிறைய பகவத்கீதை பாகவதம் கிளாஸஸ்லாம் நிறைய அட்டன் பண்ணி எப்பயுமே பக்தர்களோட அசோசியேஷன்ல இருந்து பகவான் நித்தியமா நினைச்சுக்கிட்டே இருக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 18.78. ஓகே. யத்ர யோகேஸ்வர கிருஷ்ணோ யத்ர பார்த்தோ தனுர்தரஹ தத்ர ஸ்ரீர்விஜயோ பூதி த்ருவா நீதிர்மதிர்மம. ஓம் தத்சதிதி ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே மோக்ஷ சந்நியாச யோகோ நாம அஷ்டாதசோऽध्यायः. சர்வம் சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். அப்போ பகவான் இருக்கிற இடம் எப்பயுமே, அதுவும் வெறும் இந்த ஜட உலக ஆசைகளை திருப்தி பண்ணணும் பகவான் நமக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாம ஆன்மீகத்துல நல்லபடியா நம்ம என்ன பண்ணணும், முன்னேற்றம் அடையணும். அதுதான் இருக்குல்ல ஒரு சிறந்த ஒரு புரிதலா இருக்கும். அப்போ யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரணமான வலிமை. அதாவது அசாதாரணமான வலிமை மூலியமா நம்மளுக்கு என்ன கிடைக்கணும், நம்மளோட இந்த ஜட பற்று அது நம்ம கிட்ட இருந்து விலகணும். அது பகவானோட அசாதாரணமான வலிமையினால நமக்கு கிடைக்கணும். நியாயமும் தர்மம் நிலைச்சிருக்கணும். நம்ம இருக்கிற இடத்துல தர்மம் நிலைச்சிருக்கணும். ஜட ஆசைகள் நீங்கி பக்தி சேவையில நம்ம எல்லாரும் ஈடுபடணும். அதுதான் நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறது. அப்போ அசாதாரணமான வலிமை நியாயம் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். வாஞ்சா கல்பதருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபி வைஷ்ணவேபி நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்தருக்கு ஜெய். ஸ்ரீல பிரபாத் ஜெய். ஹரே கிருஷ்ணா. சோ நீங்கெல்லாம் இப்ப 18 days முடிச்சிருக்க இல்லையா? சோ அதோட எப்படி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அது கேட்கறதுக்கு தான் வந்திருக்கேன் நான். How you all felt? 18 days கோர்ஸ் நிறைய படிக்க கிடைச்சதா? ஹரே கிருஷ்ணா. ருக்மிணி மாதாஜி இது வர பக்தி சதாச்சாரல வராங்க நினைக்கிறேன். ஐ திங்க் சேம் மாதாஜி. எஸ் ரொம்ப ப்ளசன்ட்டா இருக்கு மாதாஜி. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. 18 days உங்களுக்கு 18 நாள் ரொம்ப அருமையான சொற்பொழிவு நல்லா கேட்டோம். நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த விஷயங்களை தெரிஞ்சது மட்டும் இல்லாம வாழ்க்கை நடைமுறையில அதை கொண்டு போகணும்னு ஆசைப்படுறோம். வெரி குட். ரொம்ப அருமையா இருந்தது. நானும் மாதாஜி என்ன வருதுன்னு கேட்டுதான் வந்தேன். மாதாஜி அருமையா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். இதை கேட்டது நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்க எங்களுக்கு. இன்னும் கண்டினியூ பண்ணனும் எங்களுக்கு எல்லாம் ஆசையா இருக்கு. உங்களுக்கு எவ்வளவு ஜாயின் பண்ணிட்டேன். இது 18 days இது L2 ரெண்டுமே ஜாயின் பண்ணிட்டாங்க. அப்படியே பக்தி சதாச்சாரம் இருக்கு, அதை எடுத்து விடுறேன். அத ஜாயின் பண்ணிட்டாங்க. ரெண்டுமே சதாச்சாரம் ஜாயின் பண்ணுங்க. இதெல்லாம் ஒரு மாதாஜி இருக்காங்க ஒரு கிளாஸ்ல. ஓகே, அப்ப எல்லாம் வெயிட் பண்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது மாதாஜி. உங்களுக்கு அது கேட்கறதுக்கு எங்களுக்கு இனிமையா இருக்கு. ஆமா, ஏன்னா இந்த ஒரு வாய்ப்பை நீங்க கொடுத்தீங்க. நாங்க அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டோம். அதை நடைமுறைப்படுத்தணும். இன்னும் நடைமுறைப்படுத்தா இன்னும் எங்கேயோ போயிடலாம். அது கொஞ்சம் டைம் எடுக்கும் பிரபுஜி. நீங்க ஆனா கண்டினியூஸா இந்த பாதையிலேயே இருக்கணும். நீங்க நன்றி 18 days பண்ணிட்டே இல்லையா? திரும்பி உங்களுக்கு பண்ணணும்னா திரும்பி 18 days பண்ணலாம். ஒன்றும் ப்ராப்ளம் இல்ல. இன்னும் நல்லா உங்களுக்கு. ஆனா L2 பண்ணுங்க. ஆல்ரெடி 18 days முடிஞ்சாச்சு, சர்டிபிகேட் வந்தாச்சுன்னா அது மாதாஜி காட்டினா ஐ டோன்ட் நோ தி ப்ரொசீஜர் கேட்டுக்கோ என்னன்னு. அந்த மாதாஜி காட்டணும்னா L2க்கு உங்களுக்கு அட்மிஷன் கொடுத்துருவாங்க. L2 பண்ணிட்டு இருங்க. 18 days உங்களுக்கு பண்ணணும்னா பண்ணலாம். இன்னும் நல்லா புரிய வரும்.
Yeah. அந்த அந்த டிகிரி கோர்ஸ் ஜாயின் பண்ணிட்டோம். Okay. அந்த அதுவும் இன்னொன்னு ஜாயின் பண்ணிட்டோம். வெரி குட் பிரபுஜி. ஐ ஹோப் எல்லாருக்குமே அந்த ஒரு அதான் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு மேல ஆர்வம் வந்து இது மேல வந்துட்டே இருக்கு. கரெக்ட். நாங்களும் உங்களை மாதிரி தான் இருந்தோம் பிரபுஜி. ஒரு 4 மாசம் முன்னாடி உங்க இதுலதான் இருந்தோம். 15 days நாங்க வந்து கொஞ்சம் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சேவையா எடுத்துட்டு டீச்சிங் கோர்ஸ் பண்ணிட்டு டீச்சிங் லைன்ல இருக்கோம், அவ்வளவுதான். அண்ட் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அடல்ட்ஸ் உங்களுக்கு மாத்திரம் இல்ல, யூத் உங்க வீட்டுல யாராவது காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருந்தா அவளுக்கு கூட நாங்க தனியா தான் கிளாஸ் எல்லாம் வச்சிருக்கோம். மாதான் சொல்லிருப்பான்னு நினைக்கிறேன். ஏன்னா இருக்கிற டைம் நாங்க 1 hour டைம்ல இல்லதான் சொல்ல முடியாது இல்லையா? அதனால நாங்க சொல்றேன், தர்ணீஸ்வரி மாதாஜி வந்து சொல்லிருப்பாங்க இல்லையா? அதனால ஜஸ்ட் இன்னைக்கு லாஸ்ட் டே இருக்கேன், உங்களை எல்லாம் பார்த்துட்டு ஒரு ஹாய் ஹலோ எல்லாம் சொல்லிட்டு போலாம்னு சொல்லி தான் வந்தேன்னா. அதனால யூத்துக்கு கிளாஸ் இருக்கு, ஜாயின் பண்ணுவோம். யூத் எல்லாமே ஜாயின் பண்ணட்டும். ஏன்னா சின்ன வயசுல படிச்சா நல்லா புரிஞ்சு வரும் இல்லையா? அண்ட் கிளாஸ் இருக்கு. சொல்லுங்க பிரபு. மாதாஜி சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ருக்மிணி மாதாஜி ஹரே மாதாஜி ஒரு ரிக்வெஸ்ட். என் பேரை வந்து அமெரிக்கால இருக்கான், அவன் படிக்கிறேன்னு சொன்னா பகவத்கீதை இங்கிலீஷ்ல, தமிழ் தெரியாது. இங்கிலீஷ் லிங்க் கொஞ்சம் இதுல போட்டீங்கன்னா நான் நெக்ஸ்ட் மந்த்ல இருந்து ஜாயின் பண்ண சொல்றேன் மாதாஜி. ஓகே மாதாஜி, இங்கிலீஷ்ல அனுப்பிச்சுங்க மாதாஜி. இல்ல லிங்க் இருக்கு மாதாஜி, லிங்க் அனுப்புங்க அவனுக்கு. அவன் இங்கிலீஷ் டிக் பண்ணா இங்கிலீஷோட இங்கிலீஷ்லயே அவன் படிச்சு இங்கிலீஷ்ல செய்யறாப்புல ஒரு லிங்க் அனுப்பிச்சுங்க மாதாஜி. நான் அனுப்பிச்சு வைக்கிறேன் மாதாஜி. நீங்க உங்களுக்கு ஹரே கிருஷ்ணா மாதாஜி, உங்களுக்கு அனுப்பியிருக்க லிங்க்லயே வந்து இருக்கு, எல்லாம் ஒரே இதுதான். இல்ல தமிழ்ல தான் இருக்கு, பட் மாதாஜி அதுல நீங்க இங்கிலீஷ்லயே படிச்சு இங்கிலீஷ்ல ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது அதுல வந்து நீங்க லாங்குவேஜை மாத்தி செலக்ட் பண்ணதுதான் ஃபுல்லாவே இங்கிலீஷ்ல வராப்புல அந்த லிங்க் அனுப்பிச்சுங்க பிரபுஜி. தமிழ் குரூப்ல போடுறேன். யாருக்குமே தமிழ் தெரியாது. இருக்கு மாதாஜி, நான் குரூப்ல போடுறேன். இருக்காது, எல்லாமே இங்கிலீஷ்ல தான் இருக்கு. நம்ம செலக்ட் பண்ணோம், தெலுங்கு வேணுமா, கன்னடம் வேணுமா, பெங்காலி வேணுமா, குஜராத்தி வேணுமா, இல்ல இங்கிலீஷ் வேணும்னா இங்கிலீஷ்ல டிக் பண்ணா எல்லாம் இங்கிலீஷ்ல தான். அது தெரியும், பட் நமக்கு லிங்க் வரும்போது தமிழ்ல தானே வந்துட்டு அந்த லிங்க் வருது மாதாஜி. இங்கிலீஷ்ல தானே வரும். அதை பார்த்துட்டு இங்கிலீஷ்லயே அனுப்பிச்சு வச்சாக்க பெட்டர். அதுக்கு அனுப்பிடுங்க பிரபுஜி, இன்னும் ஒரு வாட்டி கூட இங்கிலீஷ்ல அனுப்புறேன். ஓகே. ஏன்னா எல்லாருக்கும் மாதாஜி இங்கிலீஷ்லயே சொல்லி தராங்க, நிறைய டைமிங் கூட டிஃபரன்ஸ். அதான் இங்கிலீஷ்ல தான் தெரியும் மாதாஜி, அவங்களுக்கு தமிழ் தெரியாது யாருக்குமே. அவங்க வீட்டுல நீங்க குரூப்லயே இருங்கோ, விட்டு போவாருங்கோ, குரூப்ல இருங்கோ, உங்களுக்கு வந்து லிங்க் கொடுப்பாங்க. அதுல நம்ம போறது இல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, சொல்லுங்க. ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி, எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல சந்தர்ப்ப வாய்ப்பு, ஒரு விதமா பூர்வ ஜென்ம சுக்ருதி தான் சொல்லலாம். சொல்ல போனா ரொம்ப சாண்டிங் ஆனாலும் அவர் இந்த மாதிரி எல்லாம் கொடுத்து நம்ம என்என்டி பிரபுஜி, நம்ம இஸ்கான் இல்லையா, இஸ்கான் மேங்களூரோட ஹெட், அவர் இந்த மாதிரி எல்லாம் ஆன்லைன்ல ஆரம்பிச்சனால நாங்க படிச்சு கொஞ்சம் எங்களுக்கு தெரிஞ்ச ஏபிசிடி உங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம், அவ்வளவுதான். நிஜமாவே இப்ப மாதாஜி இப்ப கடைசியா அந்த 18th சாப்டர்ல நீங்க கடைசியா ஸ்லோகம் சொன்னீங்க பாத்தீங்களா, மாதிரி இல்ல. அதாவது இப்போ அர்ஜுனன் கடைசியில சொல்றது என்னன்னா, இப்ப எனக்கு கொஞ்சம் மயக்கம் தெளிஞ்சிருக்கு, நீங்க சொன்னபடி நான் நடக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. ஆரம்பத்துல கிளாஸ்ல ஸ்டார்ட் ஆகும்போது பல விஷயங்கள், குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது எது பாவம், என்ன எது தப்பு, எது அப்படிங்கறது விஷயம், எது கரெக்டா பண்ணும் அப்படிங்கிற ஒரு தாட்லயே இருந்தோம். ஓகே, இப்ப ஓரளவு இந்த கேட்டகரி எல்லாம் தப்பு கீழே வரும், இந்த கேட்டகரி பாவம் கீழே வராது அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்திருக்கு. ஓகே, சில விஷயத்த வந்து பகவான் எதுவானும் டோட்டலா ஒரு கான்செப்ட் என்னதுன்னா, எதை செஞ்சாலும் நம்மளோட கடமைய, அதாவது பலனை எதிர்பார்க்காம பகவானுக்காக செய்யறோம் அப்படிங்கறத மாதாஜி அடிக்கடி சொல்றதுனால அது ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு. எதை செஞ்சாலும் பகவானுக்காக செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப நிஜமாவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பேசிக் அண்டர்லைன் ஃபேக்ட் அதான் மாதாஜி. இன்னும் நல்லா புரியும். நீங்க திரும்பி 18 days கோர்ஸ் ஜாயின் பண்ணுங்க, மாதாஜியோட கிளாஸ்லயே ஜாயின் பண்ணுங்க. ஏன்னா நீங்க வந்து புரிஞ்சு கொடுத்து இல்லையா, அந்த மாதாஜியோட டெக்னிக் உங்களுக்கு புரிஞ்சு கொடுத்து இன்னும் நல்லா புரியும். அதே கான்செப்ட்ல அதே மாதிரி தான் சொல்லி தருவா, பட் யுவர் அண்டர்ஸ்டாண்டிங் வில் பி மச் மோர் பெட்டர். இன்னும் அந்த லாஸ்ட் டைம் எனக்கு இவ்வளவு புரியலையே, இப்ப நல்லா புரிஞ்சிருக்கேன்னு சொல்லிட்டு நீ உங்களுக்கே தோணும். அதனால படிச்சுட்டே இருக்கணும். அப்புறம் L2 சர்டிபிகேட் வந்து யாரும் சாட்ல போட்டிருந்தாங்க, நீங்க குவிஸ் முடிச்சுட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா சர்டிபிகேட் வரும். அப்புறம் அந்த சர்டிபிகேட் ஐ திங்க் வந்து உங்களுக்கு தாரணி மாதாஜி அனுப்பணுமா, எனக்கு L2ல அப்படிதான் சொன்னாங்க. 18 days கோர்ஸ் எப்படி தெரியாது, இல்ல டைரக்டா ஜாயின் பண்ணலாமா கிருஷ்ணா பிரபுஜி? L2ங்கிறது பக்தி சாஸ்திரி கோர்ஸ் தானே அது? L2ங்கிறது ப்ரீ பக்தி சாஸ்திரி. ப்ரீ பக்தி சாஸ்திரி அது லிங்க் போட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் லெவல் மாதாஜி, பக்தி சாஸ்திரிங்கிறது 5வது லெவல். இப்போ நீங்க லெவல் இது வந்து இவங்க வந்து எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம் மாதாஜி.
பக்தி சாஸ்திரி சதாச்சார் 2 தான். இப்போ அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணி 5 6ன்னு சொன்னீங்கன்னா பயந்துருவாங்க அப்புறம். இல்ல அவருக்கு பக்தி சாஸ்திரே கேட்டாங்க இல்லையா, அதுக்கு இல்ல பிரபுஜி வந்து பக்தி சாஸ்திரி சதாச்சார்னு போட்டிருக்காங்க, நீங்க இப்ப ப்ரீ பக்தி சாஸ்திரின்னு போட்டிருக்கீங்கல்ல, அது எதுல வரும்? அந்த லிங்க் வரலையே மாதாஜி. இப்ப பாருங்க ப்ரீ பக்தி தான் அது. இப்ப நம்ம ப்ரீ என்ன எடுத்து சொல்லுவாங்க இல்லையா, ப்ரீ என்ன பியூசியா, அதெல்லாம் அந்த காலத்துல சொன்னாங்களே, கிராஜுவேட் முன்னாடி ஒரு ப்ரீ போட்டா பண்ணுவாங்க இல்லையா, அப்புறம் தானே கிராஜுவேஷன் வரும் இல்லையா. ஒரேடியா எஸ்எஸ்சிக்கு அப்புறம் கிராஜுவேஷன் போக மாட்டோம் இல்லையா. இப்ப நாங்க என்ரோல் பண்ண, இப்ப நெக்ஸ்ட் லெவல் என்ரோல் பண்ண வேண்டியது லிங்க் கொஞ்சம் போட்டு விட்டு தர முடியுமா? வாட்ஸ்அப்ல போடுவாங்க, அவர்தான். ஓகே மாதாஜி, நான் போடுறேன் மாதாஜி. ஓகே, நான் இன்னைக்கு வந்த நோக்கம் என்னன்னாக்கா, நீங்க எல்லாம் திரும்பி இன்னும் ஜாயின் பண்ணணும், அத வந்து மோட்டிவேட் பண்றதுக்கு. பார்த்தா நான் சொல்றதுக்கு முன்னாடி நீங்க எல்லாருமே ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க, அது கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தேங்க்ஸ் டு மாதாஜி தான். மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவானோட அனுகிரகம் மாதாஜி. எல்லாருமே சத்சங்ல பகவானோட அனுகிரகத்துல இணைஞ்சிருக்கோம். நல்லபடியா முன்னேறி நல்லபடியா ஆன்மீகத்துல முன்னேற்றம் எடுத்து பகவானை அணுகணும், பகவானை திருப்தி பண்ணணும், அதுதான் எல்லாரோட. மாதாஜி ஹரே கிருஷ்ண பிரபுஜி. மாதாஜி நான் பேசலாமா? மாதாஜி செந்தில்குமரன் தர்மபுரியில இந்த 18 days கிளாஸ்ல ஒரு ஸ்வீட்டான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மாதாஜி கிளாஸ் எடுத்ததுதான். அவங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளும் ஹார்ட் இருக்காது, அவங்களோட இதுல வந்து பாத்தீங்கன்னா டென்ஷன் இருக்காது, ஒரே மாதிரி சைலண்டா அழகா ஒரு சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த ஒரு விஷயத்த ரீச் ஆகுற மாதிரி ஸ்வீட்டா கொடுத்தாங்க. இந்த மாதிரி கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு தான் இந்த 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 சப்ஜெக்ட் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு தான் பொருந்தும். கண்டிப்பா பகவானோட அனுகிரகம். சிக்ஷா குரு தீக்ஷா குருக்கு சமர்ப்பிக்கிறேன் பிரபுஜி. எல்லாமே அவங்களோட கைடன்ஸ், அதனால கிடைக்கிற ஒரு அனுபவம் தான். பிரதிபலிக்கும் நம்ம வாய்ஸ்லயே தெரியும். மாதாஜி எனக்கு இந்த இஸ்கானோட லிங்க் வந்து பாத்தீங்கன்னா 97ல இருந்து நான் பர்கிட் ரோட்ல மெட்ராஸ்ல டி நகர்ல பர்கிட் ரோட்ல 58ல டெம்பிள் இருந்தது. நான் அங்க இருந்து நான் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கேன். எப்பெல்லாம் யாருக்கு மேரேஜுக்கு எல்லாம் போனா மொய்யெல்லாம் வைக்க மாட்டேன். அவங்களுக்கு இந்த ஸ்டில்ஸ் எல்லாம் வந்து லேமினேட் பண்ணி அவங்களுக்கு ப்ரெசென்ட் பண்றது வழக்கம், அல்லது பகவத்கீதை புக்கு வந்து கொடுக்கறது வழக்கம். நான் மெட்ராஸ்ல இருக்க வரைக்கும் அந்த மாதிரி தான் புக்கை தான் வாங்கி தான் ப்ரெசென்ட் பண்ணுவேன். இந்த மாதிரியான பழக்கங்கள்லாம் எனக்கு வந்து அங்க இருக்க பிரபு அவங்க எல்லாம் சொல்லி கொடுத்தது வந்து இதுதான் கொடுத்தாங்க. எங்க போனாலும் இந்த மாதிரி பகவத்கீதை புக்கை கொடுத்துருங்க, இந்த ஸ்டில்ஸை வந்து லேமினேட் பண்ணி கொடுங்க, இது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதே போல இப்ப இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து இது புதுசு. இந்த கொரோனாவுக்கு பின்னாடி எல்லாமே ஆன்லைன் ஆயிட்டு, எல்லாம் எந்த இடத்துல இந்த விஷயம் வந்து சீக்கிரமா வந்து இப்ப பாத்தீங்கன்னா மொபைல் இல்லாதவங்க யாருமே கிடையாதுங்க மாதாஜி. அப்போ வில்லேஜ் வரைக்கும் இது ரீச் ஆகுறதுக்கு உண்டான வாய்ப்பு ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாதாஜி. நான் தர்மபுரி, நீங்க மங்களூரு, பெங்களூர் எல்லா இடத்துல இருந்தும் ஒரு புது சொந்தம் கிடைச்ச மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றிங்க மாதாஜி. நீங்க வந்து இன்னும் 4 பேருக்கு நீங்க இது குடுக்கறது மாத்திரம் இல்ல, அவங்க எல்லாம் என்னோட லிங்க் எல்லாம் நிறைய கொடுத்துருக்கேன். நல்லகுமார்னு ஒருத்தர் இருப்பாரு, அவருக்கு நான் லிங்க் கொடுத்தேன். நம்ம எல்லாருக்கும் அவளுக்கு இன்பம் படட்டும், அவளுக்கு ஒரு பெனிஃபிட் ஆகட்டும்னு நினைச்சுன்னு நம்ம எல்லார்கிட்டையும் சொல்லலாம். ஓகே, அவங்க உங்க வீட்டு பசங்க மெயினா குழந்தைகளையும் அனுப்புங்க. உங்க குழந்தைகள்லாம் சின்ன சின்ன குழந்தைகள்லாம் ஈஸியா படிக்கிறா. அவளுக்கு என்ன புரியுறது நமக்கு புரியாது, நம்ம சொல்றது இதே போலதான் சொன்னோம், கொஞ்சம் ஈஸியா சொல்லி கொடுப்போம். ஆனா அவ சடார்னு பிடிச்சுட்டு ஸ்லோகன்லாம் அவ்வளவு அழகா சொல்றான். அதனால பெஸ்ட் அட்வான்டேஜ் என்னன்னா, பசங்களை சின்ன சின்ன பசங்களை வந்து ஜாயின் பண்ண சொல்லுவோம். யூத், அடுத்தது யூத், அவளும் வந்து காலேஜ் படிக்கும் போது அப்பதான் ப்ரெஷரே அவள் பாக்குறா. அவ வந்து லைஃப்ல ப்ரெஷர் பாக்குறதே அந்த யூத் லெவல்ல தான் பாக்குறான். எக்டோ அவ வந்து இது வளர்ந்துன்னு வரா இல்லையா, அந்த ஒரு டென்ஷன், ஃபியூச்சர் என்ன ஆகுமோன்னு ஒரு பயம், எல்லாருக்கும் ஒரு குழப்பமா இருக்கும். அதனால அவளுக்கு வந்து இது ரொம்ப உதவும். அப்புறம் இருக்கவே இருக்கு, நம்மள மாதிரி அடல்ட்ஸும் படிக்கிறாங்க, நிறைய பேர் படிக்கிறான். நிறைய பேர் இதெல்லாம் பெனிஃபிட் பண்ணுவோம். ஏன்னா இதெல்லாம் சும்மா தான் சொல்லி தரா இல்லையா, நம்ம எல்லாம் ஒன்றும் ஃபீஸ் கொடுத்தோன்னு படிக்கிறது இல்லை. அவ வந்து சொல்லி கொடுக்கறத நம்ம வந்து படிச்சு இன்னும் மேல மேல ஆன்மீகத்துல இன்னும் மேல போனோம்னா, நம்ம NND பிரபுஜி நம்ம சென்ட்ரோட ஹெட், அவருக்கு அதுதான் வேணும். அவரும் என்ன நல்லா படிச்சவர் தான். அவரும் வந்து IIT கான்பூர்ல IIT படிச்சு இன்ஃபோசிஸ்ல வேலையா இருந்திருக்காரு. ஏதோ IT கம்பெனில இருந்து ப்ரொஃபஸரா இருந்திருக்காரு. அதெல்லாம் விட்டுட்டு தான் ஆன்மீகத்தை வந்திருக்காரு. அவருக்கு வந்து இதுதான் பெஸ்ட் லைன், பணம் பணம் பணம், அதுக்கு பின்னாடி போக கூடாது அப்படின்னு. அதனால இப்ப கோயில் கட்டுறார். அந்த கோயிலுக்கு வேண்டி அவ வந்து யாருக்கு முடியறதோ, நம்மளால முடிஞ்சது
இல்ல மெம்பர்ஷிப் ஆனமா, மெம்பர்ஷிப் வாங்கினா புக்கு நிறைய புக்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அது நம்ம சைட்லயே எல்லாம் போட்டிருக்கோம். உங்களுக்கு எது சௌரியமோ கோயில் இப்ப லாஸ்ட்ல நீங்க 18 சாப்டர் 17 சாப்டர்ல அதானே பார்த்தோம் இல்லையா? சத்துவகுணம், ரஜோகுணம் இதெல்லாம் பார்க்கும்போது சுத்த சத்துவ நிலையில என்னது பகவான் நினைச்சு நம்ம என்ன கொடுத்தோமோ அதுதான் இல்லையா? நமக்கு வேண்டி நம்ம ஒண்ணும் பண்றது இல்ல. பகவான் நினைச்சு நம்ம எல்லாம் பண்ணலாம். சத்துவ நிலையில இருந்து நம்ம எல்லாரும் அதுக்கு பாத்திரம் அறிஞ்சு கொடுக்கணும்னு சொல்லுவா இல்லையா? ஒரு ஸ்லோகம் வந்ததே, மனுஷால பார்த்து அந்த இடத்த பார்த்து இதை கொடுக்கணும், தானம் கொடுக்கணும். சும்மா யார் வேணா கேட்கறா கொடுத்து தப்பு காரியத்துல யூஸ் பண்ண அது நமக்கு அஃபெக்ட் ஆகும். அதனால கோயில் கட்டுறாங்க, உங்களால எல்லாம் என்ன முடிஞ்சது அதுக்கு வேண்டி நான் வரல, டொனேஷனுக்கு வேண்டி வரல. எனக்கு ஜஸ்ட் சொன்ன மாதிரி நீங்க எல்லாம் திரும்பி கண்டினியூ பண்ணுங்க, விட்டுடாதீங்க. ஆல்ரெடி நீங்க 18 days பார்த்துட்டோம், நல்ல சுவையை கண்டுபிடிச்சிட்டோம், நல்ல இதா இருக்கு, நல்ல கோர்ஸா இருக்கு அப்படின்னு பண்றவா திரும்பி 18 days பண்ணணுமா தாராளமா பண்ணலாம். இல்ல லெவல் 2க்கு போனோம்னா கண்டிப்பா போங்க, நிறைய டீச்சர்ஸ் எல்லாம் இருக்காங்க வெயிட்டிங். அப்புறம் அதுக்கப்புறம் லெவல் 3 எல்லாம் இருக்கு, உங்களுக்கு எப்படி முடியுமோ அப்படி பண்ணிருக்கோம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது சொல்றதுக்கு தான் வந்து, இது ஒன்றும் புதுசு இல்ல, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். இன்னும் மாதாஜி ஆல்ரெடி நடுநடுல சொல்லியிருப்பாங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசை உங்களை எல்லாம் பார்த்து யாரெல்லாம் இருக்காங்க பார்த்துட்டு போலாம் அப்படின்னு. மாதாஜி, எங்களுக்கும் ரொம்பவே சந்தோஷம் மாதாஜி, உங்களை பார்த்ததுல உங்ககிட்ட பேசல ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயம். நன்றிகள் மாதாஜி. தேங்க்யூ so much மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி, தேங்க்யூ so much. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயலட்சுமி மாதாஜியா, ஹரே கிருஷ்ணா. இங்க வந்துட்டீங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த கிளாஸ்ல இருக்க மாதாஜி, கோயில்ல போய் படிக்க போறதுனால வந்து அட்டெண்ட் பண்ண முடியல, இன்னைக்கு தான் ஓபன் பண்ணோம். வெரி குட் மாதாஜி, நீங்களும் கண்டினியூ பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ்.